இந்த வீடியோவில் முக்கியமான 100 ஆங்கில சொற்கள் தந்திருக்கிறேன். இந்த 100 ஆங்கில சொற்களையும் எப்படி உச்சரிக்கிறது, அதுன்ற தமிழ் கருத்து என்னன்றதை வடிவாக அவதானித்து கொள்ளுங்கோ. இந்த சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்களென்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கோ. அப்போ தான் நான் தொடர்ந்தும் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். ரடிகேட், முற்றாக அழித்தல். ரடிகேட், முற்றாக அழித்தல். ஸ்டாப் கேப், தற்காலிகமான தீர்வு. ஸ்டாப் கேப், தற்காலிகமான தீர்வு. ஆப்டிடியூட், திறன். ஆப்டிடியூட், திறன். பெட்லம், கடுமையான குழப்பம். பெட்லம், கடுமையான குழப்பம். பிரிஸ்டீன், அசலான. பிரிஸ்டீன், அசலான. டிவாய்ட், காலியான. டிவாய்ட், காலியான. பிரெயின் ஸ்ட்ராமிங், கூட்டு சிந்தனை. பிரெயின் ஸ்ட்ராமிங், கூட்டு சிந்தனை. இனோவேட்டட், சக்தி இழந்த. இனோவேட்டட், சக்தி இழந்த. சிப்லிங்ஸ், உடன் பிறந்தவர்கள். சிப்லிங்ஸ், உடன் பிறந்தவர்கள். டெஃப்ட், திறமையான. டெஃப்ட், திறமையான. பெலுசிட், மிகவும் தெளிவான. பெலுசிட், மிகவும் தெளிவான. ஃபெக்கண்ட், மிகவும் வளமான. ஃபெக்கண்ட், மிகவும் வளமான. எக்ஸோபிடன்ட் பிரைஸ், அதிக விலை. எக்ஸோபிடன்ட் பிரைஸ், அதிக விலை. டிமோஷன், பதவியிறக்கம். டிமோஷன், பதவியிறக்கம். ஃபென்டேபுலஸ், அற்புதமான. ஃபென்டேபுலஸ், அற்புதமான. அடுத்த சொற்களையும் அவதானித்து கொள்ளுங்கோ. அபாண்டன், கைவிடுதல். அபாண்டன், கைவிடுதல். கன்ஸ்பயர், சதி செய்தல். கன்ஸ்பயர், சதி செய்தல். லூசிட், தெளிவான. லூசிட், தெளிவான. ஏவிவரி, பறவைகளை வளர்க்குமிடம். ஏவிவரி, பறவைகளை வளர்க்குமிடம். மேனுஸ்கிரிப்ட், கையெழுத்து பிரதி. மேனுஸ்கிரிப்ட், கையெழுத்து பிரதி. டிக்டேட்டர், சர்வாதிகாரி. டிக்டேட்டர், சர்வாதிகாரி. டெஃபிஷியன்சி, குறைபாடு. டெஃபிஷியன்சி, குறைபாடு. ஓடேஷஸ், துணிச்சலான. ஓடேஷஸ், துணிச்சலான. டிஸ்டிங்விஷ்ட், புகழ்பெற்ற. டிஸ்டிங்விஷ்ட், புகழ்பெற்ற. கம்ப்ரிஹெண்ட், புரிந்து கொள்ளுதல். கம்ப்ரிஹெண்ட், புரிந்து கொள்ளுதல். எக்ஸ்பிளிசிட்லி, வெளிப்படையான. எக்ஸ்பிளிசிட்லி, வெளிப்படையான. மைசர், கஞ்சன். மைசர், கஞ்சன். ஃப்ரூகல், சிக்கனமான. ஃப்ரூகல், சிக்கனமான. வேர்சடைல் பர்சன், பல துறைகளில் திறமை கொண்டவர். வேர்சடைல் பர்சன், பல துறைகளில் திறமை கொண்டவர். பாரடைம், முன்னுதாரணம். பாரடைம், முன்னுதாரணம். அடுத்த சொற்களையும் அவதானித்து கொள்ளுங்கோ. லோன்லி, தனிமை. லோன்லி, தனிமை. கிளாண்டியட்டி, குலதெய்வம். கிளாண்டியட்டி, குலதெய்வம். கியூரியோசிட்டி, ஆர்வம். கியூரியோசிட்டி, ஆர்வம். என்விஷன், கற்பனை செய்தல். என்விஷன், கற்பனை செய்தல்.
envious பொறாமை கொண்ட, envious பொறாமை கொண்ட, entirely முழுமையாக, entirely முழுமையாக, antique பழமையான, antique பழமையான, animate உயிருள்ள, animate உயிருள்ள, resolution தீர்மானம், resolution தீர்மானம், holy புனிதமான, holy புனிதமான, feeble பலவீனம், feeble பலவீனம், ostentatious ஆடம்பரமான, ostentatious ஆடம்பரமான, burdensome பாரமான, burdensome பாரமான, deemed கருதப்பட்டது, deemed கருதப்பட்டது, serenity அமைதி, serenity அமைதி. அடுத்த சொற்களையும் அவதானித்து கொள்ளுங்க. ஃபெஸ்டிவல் விழா, ஃபெஸ்டிவல் விழா, சஃபரிங் வேதனைப்படுதல், சஃபரிங் வேதனைப்படுதல், auspicious மங்களகரமான, auspicious மங்களகரமான, ailing நோய்வாய்ப்பட்ட, ailing நோய்வாய்ப்பட்ட, distress துன்பம், distress துன்பம், including உள்ளடக்குதல், including உள்ளடக்குதல், territory பிரதேசம், territory பிரதேசம், purpose நோக்கம், purpose நோக்கம், adorable அழகான, adorable அழகான, bold துணிவு, bold துணிவு, wages சம்பளம், wages சம்பளம், dried fish கருவாடு, dried fish கருவாடு, sufficient போதுமான, sufficient போதுமான, calm அமைதி, calm அமைதி, ரெயின்போ வானவில், ரெயின்போ வானவில். அடுத்த சொற்களையும் அவதானித்து கொள்ளுங்க. பிராகிங் தற்பெருமை, பிராகிங் தற்பெருமை, glorious புகழ்பெற்ற, glorious புகழ்பெற்ற, infant குழந்தை, infant குழந்தை, influence செல்வாக்கு, influence செல்வாக்கு, இன்வெஸ்டிகேஷன் விசாரணை, இன்வெஸ்டிகேஷன் விசாரணை, இன்வாய்ஸ் விலைப்பட்டியல், இன்வாய்ஸ் விலைப்பட்டியல்,
டியூரிங் அந்த பொழுதில், டியூரிங் அந்த பொழுதில். ப்ரோக்ரஸ் முன்னேற்றம், ப்ரோக்ரஸ் முன்னேற்றம். வேர்டிக்ட் தீர்ப்பு, வேர்டிக்ட் தீர்ப்பு. இம்பவரிஷ்மெண்ட் வறுமை, இம்பவரிஷ்மெண்ட் வறுமை. க்ரூஷல் முக்கியமான, க்ரூஷல் முக்கியமான. forgive மன்னித்தல், forgive மன்னித்தல். vastly பெருமளவில், vastly பெருமளவில். those அவைகள், those அவைகள். fence வேலி, fence வேலி. அடுத்த சொற்களையும் அவதானித்து கொள்ளுங்க. fertile வளமான, fertile வளமான. glory புகழ், glory புகழ். throughout முழுவதும், throughout முழுவதும். further மேலும், further மேலும். playful விளையாட்டுத்தனமான, playful விளையாட்டுத்தனமான. become ஆகுதல், become ஆகுதல். survive உயிர் வாழுதல், survive உயிர் வாழுதல். superiority மேன்மை, superiority மேன்மை. motivate ஊக்கப்படுத்தல், motivate ஊக்கப்படுத்தல். perform நிறைவேற்றுதல், perform நிறைவேற்றுதல். global உலகளாவிய, global உலகளாவிய. meanwhile இதற்கிடையில், meanwhile இதற்கிடையில். beyond அப்பால், beyond அப்பால். these இவைகள், these இவைகள். attain அடைதல், attain அடைதல். அடுத்த சொற்களை அவதானித்து கொள்ளுங்க. without இல்லாமல், without இல்லாமல். provide வழங்குதல், provide வழங்குதல். need தேவை, need தேவை. export ஏற்றுமதி, export ஏற்றுமதி. goods பொருட்கள், goods பொருட்கள். therefore ஆகவே, therefore ஆகவே. many பல, many பல. discover கண்டுபிடித்தல், discover கண்டுபிடித்தல். bargain பேரம் பேசுதல், bargain பேரம் பேசுதல். aid உதவி, aid உதவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நான் போடுற வீடியோக்களை பார்த்து படித்து நீங்கள் ஆங்கிலத்தில் சிறந்த அறிவான ஆக்களை நிச்சயம் பெற வேணும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.